ஹலோ மக்களே! இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆண் பாவம் பொல்லாதது இந்த மூவிலேருந்து வந்திருக்கிறாங்க. அதுவும் அந்த மூவிலேருந்து ரியோ ராஜ், மாளவிகா மனோஜ் இவங்க எல்லாருமே உள்ள என்ட்ரி குடுத்துருக்குறாங்க. அதுவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியாமலே சர்ப்ரைஸாக என்ட்ரி குடுத்துருக்காங்க. எல்லாருமே பாட்டு பாடி, டான்ஸ் ஆடி அவங்கள வெல்கம் பண்ணுறாங்க. அதே டைமில் ரொம்பவே என்ஜாய் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ரியோ ராஜ், மாளவிகா மனோஜ் ஆண் பாவம் பொல்லாதது இந்த மூவி ரிலீஸ் ஆக போகிற விஷயத்தையும் சொன்னாங்க. அதே டைமில் ரியோ ராஜ் நானும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இதற்கு முன்னாடி இருந்தவன் தான் அப்படின்னு சொல்லி அவர் இருந்த விஷயத்தை தெரியப்படுத்துகிறாரு எல்லாருக்குமே. நெக்ஸ்ட்டு இந்த மூவி எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ட்டு இந்த வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருக்கிட்டேயுமே சொல்கிறாங்க. ஸோ இந்த மூவியை பற்றி சொல்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.